என்ன தர்ஷா பண்ற? கஷாயம். கஷாயம் குடிக்க பிடிக்குமா? ஆமா. யூஸ்வலா கஷாயம்லாம் கசக்குமே, எப்படி உனக்கு பிடிக்கும்? ஏன்னா அம்மா ஒரு ஸ்பெஷல் வேயா பண்றாங்க. அம்மா ஸ்பெஷலா பண்றாங்களா? அது என்ன ஸ்பெஷல்னு பாத்திரலாம். கஷாயம்னா கபசுர குளிரும் நிலவேம்பு கஷாயம் மட்டும் போட்டோம்னா கசக்கும். ஆனால் கூடவே இஞ்சி, பூண்டு, சீரகம், மிளகு, மஞ்சத்தூள், உப்பு, கருவேப்பில்லை, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு சூப் மாதிரி கொடுங்க. குழந்தைங்க விரும்பி குடிப்பாங்க. என்ஜாய். பாய். பாய்.